Hi everyone, welcome to Kids View. Well, உங்க எல்லாருக்குமே again ஒரு நியூ எபிசோட்ல மீட் பண்ணதுல நான் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கேன். Well, இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திராவிட மொழிகளுக்கு பெரும் கொடையளித்த பிதாமகன் மற்றும் தந்தைன்னு சொல்லப்படும் ராபர்ட் கால்வெல் அவர்கள் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இவங்களுடைய பிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா அயர்லாண்ட்ல இருக்கிற கிளாடி ஆண்ட்ரம் அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல May 7, 1814 பிறந்தாங்க. அண்ட் இவங்க வந்து ஸ்கூல் டைம்ல நல்லா படிக்கிறாங்க. அதே மாதிரி கிளாஸ்கோ அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டியில படிக்கிறாங்க. இவங்களுடைய இளம் வயதுல இவங்க வந்து ஒரு சமய பற்று மிகுந்தவராக இருக்கிறாங்க. அதாவது ஒரு மத சார்புள்ளவராக இருக்கிறாங்க. தன்னுடைய 24வது வயதுல அவங்க வந்து ஒரு அசோசியேஷன்ல ஜாயின் பண்றாங்க. அது என்ன அசோசியேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லண்டன் மிஷனரி சொசைட்டி அப்படிங்கிற ஒரு கிறிஸ்டியன் அசோசியேஷன்ல ஜாயின் பண்றாங்க. அண்ட் அங்க ஜாயின் பண்ண பிறகு ராபர்ட் கால்வெல் அவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கிறிஸ்டியன் ரிலிஜனை பத்தி நம்ம எல்லா மக்களுக்குமே சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து அயர்லாண்ட்ல இருந்து சென்னைக்கு வந்தாங்க. ஸோ சென்னைக்கு எப்படி வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னை மேரி அப்படிங்கிற ஒரு கப்பல்ல 4 மாசம் டிராவல் பண்ணி தான் வராங்க. ஸோ இந்த 4 மாசம் டிராவல்ல அந்த கப்பல்ல நிறைய மக்கள் வேறு நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து அவங்களுடைய லாங்குவேஜஸ்லாம் கத்துக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு தடவை ஒரு பெரும் புயல் வந்துச்சு. ஸோ இந்த புயலால நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க. லாஸ்ட்ல ஒரு 6 பேர் தான் உயிரோட இருந்தாங்க. அந்த 6 பேர்ல ராபர்ட் கால்வெல்லும் ஒருவர். அண்ட் இவங்க சென்னையில கிட்டத்தட்ட 3 வருஷமா இருக்கிறாங்க. அண்ட் சென்னைக்கு வந்த பிறகு இவங்க வந்து ஏறக்குறைய 18 மொழிகளை லேர்ன் பண்றாங்க. அண்ட் இவங்க வந்து ஒரு டீம் கூட இப்போ ஜாயின் பண்றாங்க. அது என்ன டீம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரொபகேஷன் ஆஃப் தி காஸ்பல் மிஷன் அப்படிங்கிற ஒரு டீம் கூட ஜாயின் பண்றாங்க. அண்ட் 1841ல இவங்க வந்து குரு பட்டம் பெற்று தமிழ்நாட்டில் இருக்கிற திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற இடையன்குடி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் ஊழியம் பண்ணுவதற்காக நியமிக்கப்பட்டாங்க. ஸோ இவங்க வந்து எப்படி சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து 400 மைல் தொலைவில் இருக்கிற திருநெல்வேலிக்கு நடந்தே வந்தாங்க. இவங்க எந்த ரீசனுக்காக நடந்தே வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வேறு ஊர்களில் இருக்கிற மொழிகள், அங்கே என்ன சிறப்பான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் அவங்க வந்து நடந்தே வந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க பார்த்து ரொம்ப வியப்படைந்த ஒரு இடம்னா, சிதம்பரத்துல இருக்கிற நடராஜர் கோவிலை பார்த்து இவங்க ரொம்ப வியப்படைறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து மயிலாடுதுறையில இருக்கிற தரங்கம்பாடி அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல ஸ்டே பண்றாங்க. டென் மிஷன் அப்படிங்கிறவங்களுடைய ஒர்க் எல்லாமே பார்த்து ராபர்ட் கால்வெல் அவர்கள் வந்து நல்லா பேசி பழகி ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் குடந்தை வழியா தஞ்சாவூருக்கு வராங்க. ஸோ தஞ்சாவூர்ல இவங்க என்ன பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூர்ல இருக்கிற தஞ்சை பெரிய கோவிலை பாக்குறாங்க. ஸோ அதை பார்த்து ரொம்ப வியப்படைறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து மராட்டிய மன்னர் வாழ்ந்த அந்த அரண்மனையை பார்த்து ரொம்ப வியப்படைறாங்க. அங்குள்ள வேதநாயக்கர் அப்படிங்கிறவங்க கூட நல்லா பேசி பழகி ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து திருச்சிராப்பள்ளிக்கு வராங்க. ஸோ திருச்சிராப்பள்ளியில என்னது பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற மலைக்கோட்டையை பார்த்து ரொம்ப வியப்படைறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து திருவரங்கத்துல வந்து அங்க இருக்கிற சிறப்பான விஷயங்கள் எல்லாம் பாக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து இவங்க நீலமலைக்கு வராங்க. ஸோ நீலமலையில என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து ஸ்பென்சர் அப்படிங்கிற ஒரு ஃபாதர் இருக்கிறாங்க. ஸோ அவங்க கூட நல்லா பேசி பழகி ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. ஸோ அதனால ராபர்ட் கால்வெல் அவர்கள் வந்து ஸ்பென்சர் அவர்களுடைய வீட்டுல 1 மாசம் ஒரு கெஸ்டா தங்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து அவங்களோட ஜேர்னியை கண்டினியூ பண்றாங்க. நெக்ஸ்ட் இவங்க வந்து கோவைக்கு வராங்க. ஸோ கோவையில இருந்து மதுரைக்கு வராங்க. ஸோ மதுரையில என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற மக்கள்லாம் ராபர்ட் கால்வெல் அவர்கள் ஒரு டிஃப்ரெண்டா கொஞ்சம் பாக்குறாங்க. அதே மாதிரி மதுரையில இருக்க ஒரு பெரும் மழை வந்துச்சு. ஸோ இந்த மழை வந்ததுனால ராபர்ட் கால்வெல் அவர்களுக்கு வந்து ஸ்டே பண்றதுக்கு இடம் இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து அங்க இருக்கிற சத்திரத்துல எல்லாம் போய் கேட்டாங்க. அங்க சொல்றாங்க, வெள்ளையர்களுக்கு இங்க இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பர்சன் சொல்றாங்க, நீங்க மாட்டு தொழுவத்துல படுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. பட் அந்த பிளேஸ் வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணாங்க. ஸோ அதனால ஒரு வீட்டுடைய வாசல்லே அவங்க படுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் டே அவங்க வந்து ஜேர்னியை கண்டினியூ பண்றாங்க. நெக்ஸ்ட் அவங்க எங்க வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமங்கலத்துக்கு வராங்க. ஸோ திருமங்கலத்துல திரேசியர் அப்படிங்கிறவங்க கூட நல்லா பேசி பழகி ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து நெல்லைக்கு வராங்க. ஸோ நெல்லையில இருந்து பாளையங்கோட்டைக்கு வராங்க. November 28, 1841 அவங்க வந்து நாசரேத்துக்கு ரீச் ஆகுறாங்க. ஸோ நாசரேத்துக்கு வந்த பிறகு அவங்களுக்கு வந்து இடையன்குடி கிராமம் எங்க இருக்குதுன்னு தெரியல. ஸோ நிறைய ஊர்கள் எல்லாம் போனாங்க. லாஸ்ட்ல எப்படியும் குடிசைகளும் பனைமரங்களும்
கள்ளி செடிகளும் இருக்கும் அந்த இடையன்குடி கிராமத்துக்கு ரீச் ஆகுறாங்க. அண்ட் இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் கால்வெல் அவர்கள் வந்து 29 வயதா இருக்கும்போது அவருக்கு வந்து 21 வயதான நாகர்கோவில்ல இருக்கிற எலிசா அப்படிங்கிற ஒரு பெண்மணி கூட தான் மேரேஜ் நடக்குது. அண்ட் எலிசா அவர்களுக்கு வந்து இங்கிலீஷ் as well as தமிழ் லாங்குவேஜஸ் தெரியும். ஸோ ராபர்ட் கால்வெல் அவர்கள் வந்து அவருடைய மனைவி எலிசா கிட்ட இருந்து தமிழ் லாங்குவேஜ் எப்படி பேசணுங்கிறதுக்காக லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவரும் இவருடைய மனைவியும் நல்லா படிச்சவங்க, பட் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து படிக்காதவங்க. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே படிக்கணுங்கிறதுக்காக அவங்க நிறைய முயற்சிகள் இருக்கிறாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இவங்க வந்து சமூக தொண்டு சமய தொண்டு பண்றாங்க. 1847ல ராபர்ட் கால்வெல் அவர்கள் வந்து ஒரு சர்ச் பில்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடுகள் பண்றாங்க. ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கிட்டத்தட்ட 32 வருஷமா போயிட்டு இருக்குது. 1847ல இருந்து 1880 வரைக்கும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்குது. ஸோ ஆக்சுவலாக இந்த சர்ச்சில் வந்து என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சீசனாக இருந்தாலும் சரி, சம்மராக இருக்கட்டும், ரெய்னியாக இருக்கட்டும், இல்லைன்னா விண்டராக இருக்கட்டும், எந்த சீசன் வந்தாலுமே அந்த சர்ச்சுக்குள்ள ஒரே வெப்பநிலை தான் இருக்கும். ஏஷியாஸ் ஃபேமஸ் பெல்னா ஜாய் பெல் தான். ஸோ இந்த ஜாய் பெல் வந்து இங்கிலாந்துல இருந்து ராபர்ட் கால்வெல் அவர்கள் பில்ட் பண்ண சர்ச்சுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அது வந்து இன்னுமே அங்கதான் இருக்குது. ஸோ ராபர்ட் கால்வெல் அவர்கள் இருந்த இடத்துக்கு அப்போ சென்னையில ஆளுநராக இருந்த நெப்பியர் அப்படிங்கிறவங்க வந்து 1 வீக் ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் ராபர்ட் கால்வெல் அவர்கள் வந்து இடையன்குடியில இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் லேர்ன் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள், தமிழ் லாங்குவேஜ், நன்னூல், சீவக சிந்தாமணி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்றாங்க. ஸோ இப்போ பைபிள் பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ்ல இருக்குது, பட் ஃபர்ஸ்ட் ஹீப்ரூ அப்படிங்கிற ஒரு மொழியில தான் இருந்துச்சு. ஸோ இந்த ஹீப்ரூ மொழியில இருந்து தமிழ் லாங்குவேஜ் டிரான்ஸ்லேட் பண்ணல ராபர்ட் கால்வெல் அவர்களுக்குமே ஒரு பங்கு உண்டு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டிரான்ஸ்லேட் பண்ணுவதற்காகவே 12 குழுக்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த 12 குழுக்கள்ல ராபர்ட் கால்வெல் அவர்களுமே ஒரு முக்கியமான ஒரு நபர். ஸோ இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அண்ட் ராபர்ட் கால்வெல் அவர்கள் வந்து மொழிகள்ல என்னெல்லாம் ஆய்வுகள் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதுறாங்க. ஆக்சுவலா இந்த நூல்ல வந்து என்ன மென்ஷன் பண்றாங்க இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த 4 லாங்குவேஜுமே ஒரே லாங்குவேஜை சார்ந்தது தான் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அண்ட் அதுக்கான ப்ரூஃபையுமே எழுதியிருக்கிறாங்க. ஸோ இந்த புக் வந்து வேர்ல்டு வைட்ல ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. ராபர்ட் கால்வெல் அவர்கள் வந்து வரலாற்றுல பண்ண ஆய்வுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை பத்தி நிறைய இதோடைய வரலாறு ஆய்வு பண்றாங்க. ஸோ ஆய்வு பண்றதுக்காகவே இவங்க வந்து சங்க இலக்கியங்களுடைய ஏடுகள் எல்லாமே படிக்கிறாங்க. ஸோ வாசிக்கிறது மட்டும் அல்லாம அவங்க வந்து அகழ்வாராய்ச்சி பண்றாங்க. ஸோ அகழ்வாராய்ச்சி மூலமா அவங்க வந்து பண்டைய காலத்துல இருக்கிற கட்டிட அமைப்புகள், ஈமத்தாளிகள், நாணயங்கள், அது மட்டும் இல்ல மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட பாண்டிய நாட்டு நாணயங்கள், இது எல்லாத்தையுமே இவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இது மூலமா ராபர்ட் கால்வெல் அவர்களுக்கு என்ன தெரிய வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தை பாண்டியர்கள் தான் ஆண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. ஸோ இவ்வளவு விஷயம் திருநெல்வேலியை பத்தி தெரிஞ்சுக்கிற பிறகு அவங்க வந்து ஒரு புக் எழுதுறாங்க. ஸோ இந்த புக்கோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா A Political and a General History of the District திருநெல்வேலி அப்படிங்கிற ஒரு புக் எழுதுறாங்க. அண்ட் இந்த புக் வந்து 1881ல லான்ச் பண்றாங்க. ராபர்ட் கால்வெல் அவர்கள் எழுதின நூல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து நற்கருணை தியான மாலை அப்படிங்கிற ஒரு நூலை 1853ல எழுதுறாங்க. தாமரை தடாகம் அப்படிங்கிற ஒரு நூலை 1871ல எழுதுறாங்க. திருநெல்வேலி சரித்திரம் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதுறாங்க. நற்கருணை அப்படிங்கிற ஒரு கட்டுரை எழுதுறாங்க. ஞான ஸ்நானம் அப்படிங்கிற ஒரு கட்டுரை எழுதுறாங்க. இவங்க எழுதுன ஆங்கில நூல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதுறாங்க. அண்ட் A Political and a General History of the District திருநெல்வேலி அப்படிங்கிற ஒரு புக்கும் எழுதுறாங்க. ராபர்ட் கால்வெல் அவர்கள் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கும் போதே அவருடைய சொந்த நாடுக்கு 3 தடவை போயிட்டு வராங்க. அண்ட் 1891 ஜான் 31ல அவங்களுடைய பதவியில இருந்து ஓய்வு பெறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து கொடைக்கானல்ல போய் ஸ்டே பண்றாங்க. அங்க என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்பார்ச்சுனேட்லி உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால ஆகஸ்ட் 28, 1891ல ராபர்ட் கால்வெல் அவர்கள் வந்து இறந்துடுறாங்க. அண்ட் அவங்களுடைய உடலை வந்து இடையன்குடி சர்ச் பக்கத்திலேயே அவங்க வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. ராபர்ட் கால்வெல் அவர்கள் வந்து அவங்களே டிஸ்கிரைப் பண்ண ஒரு சில வார்த்தைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் அயர்லாண்ட்ல தான் பிறந்தேன், ஸ்காட்லாண்ட்ல தான் படிச்சேன், ஆங்கில நூல்களை தான் ஆழ்ந்தேன், 50 வருஷத்துக்கு மேல நான் இந்திய மக்களோட இருந்ததுனால நானும் இந்தியர்களின் ஒருவனானேன் இப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு வார்த்தையை சொல்றாங்க.
இவங்களை பத்திய இன்ஃபர்மேஷன்ல உங்களுக்கு இன்னும் விரிவா வேணும்னா அவங்க பில்ட் பண்ண சர்ச் பக்கத்துலயே ஒரு மியூசியம் இருக்கு. ஸோ இந்த மியூசியம்ல வந்து அவர் யூஸ் பண்ண ட்ரெஸ் எல்லாமே அங்கதான் இருக்கு. ஸோ அது உங்களால முடிஞ்ச ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல சந்திக்கும் வரை இட்ஸ் மீ யோர் ஷானி சேயிங் நன்றி வணக்கம், கீப் ஸ்மைலிங் அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் டு கிட்ஸ் வியூ.